கலகலப்பா சும்மா கலர்ஃபுல்லா ஒரு மார்னிங் ஷோ. குட் மார்னிங் தமிழா. ஓஷியா அப்சான் கூட கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. சரி, இது நேரம் இந்தியால இருந்து ஒரு ஃபிளைட் துபாய்க்கு போயிருக்கு அப்சான். நேற்று போக வேணாம்னு சொன்னாங்க. அதுதான் பாருங்க, அப்படி அந்த ரூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணிட்டு ஒரு ஃபிளைட் போயிருக்கு. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா. ஒரே ஒரு பேசஞ்சரோட, ஒரே ஒரு பயணியோட போயிருக்கு. பைலட்டா? பயணி, பைலட் வந்து ஸ்டாஃப். ஒரே ஒரு பயணியோட அந்த விமானம் புறப்பட்டு போனது. அப்படி என்னடா பெரிய அப்பாட்டக்கரா இருக்கு, என்ன ஒரு ஆளுக்கு மட்டும் ஒரு பிளைட்டோட அனுப்புற அளவுக்கு? அவர் யாரு, என்ன விஜய் மல்லையாவா இல்ல பில் கேட்ஸா? என்ன பெரிய அப்பாட்டக்கரா? யார் அவர் அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தா அவர் வந்து இந்தியால கோல்டன் விசா வைத்திருக்கிற ஒருவரா. துபாயினுடைய கோல்டன் விசா வைத்திருந்தால் அவருக்காக எந்த ரூல்ஸ் வேணா பிரேக் பண்ணிட்டு ஒரு விமானம் பறக்க முடியும். விதைச்சவர்களுக்கு தெரியாதா வெள்ளாமை எப்ப அறுக்கணும்? அவராதான் இருக்கும் அது. உண்மையிலேயே ஒரு அப்பா டக்கர் தான். அப்ப ஒரு அப்பா டக்கர் தான் பறந்திருக்காரு. இந்தியாவில இருந்து துபாய்க்கு விமானம் பறந்திருக்கிறது. ஒரே ஒரு பயணியோட கோல்டன் விசா கையில் இருப்பதுதான் அவருக்கான அந்த காற்றை கிழித்துக் கொண்டு அவர் மட்டும் பறந்து செல்வதற்கான காரணமாக இருந்தது. உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. அவர் ஒரு சாதாரண பிசினஸ்மேன், நார்மல் பிசினஸ்மேன் தான். கேரளாவுல இருந்தா போயிருக்காரு. கோல்டன் விசா மட்டும் வைத்திருக்கிறார். அதான் அவருக்கு இருக்கக்கூடிய பெரிய அந்த என்ன சொல்றது ட்ரம்ப் கார்டு. நல்லா கிளப்புறாங்கடா பீதிய. பெரிய மேட்டர் தான். துபாய் பக்கம் எந்த பிளைட்டும் வர வேணாம், ஸ்பெஷலி இந்தியால இருந்து வரவே கூடாதுன்னே சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கிற நேரத்துல எப்படி இந்தியாவில இருந்து பிளைட் துபாயில போய் இறங்கி அவர் எப்படி உள்ள எடுத்தாங்க? ஆமா, எதுக்காண்டி இங்க வந்திருக்க அப்படின்னு பார்த்தா அவர் கையில இருந்தது அந்த கோல்டன் விசா. தங்க முட்டையிடும் வாத்தாக இருந்திருக்கிறார். ஒரு கேளு கூட ஒரு வாலு. குட் மார்னிங் தமிழா. குட் மார்னிங் தமிழா.